அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டோட் போர்ட்லேருந்து சிஓஏ எக்ஸாம் வச்சுருக்காங்க. அந்த சிஓஏ எக்ஸாம் வந்து நாளைக்கு வந்து ஆரம்பிக்குது. இதுக்கு என்னென்ன கேள்விகள், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், 2 மார்க் எது, இது 5 மார்க் எது, அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும்தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ரொம்ப கம்மியான கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் மட்டும் நீங்கள் படித்தா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்குவீங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த 2 மார்க் கொஸ்டின் நீங்கள் பாருங்கள். வரிசையாக கொஸ்டின் ஃபுல்லாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். மொதல் கொஸ்டின் வந்து மென்ஷன் சம் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எ கம்ப்யூட்டர் சிஸ்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஹவு த லெட்டர்ஸ் ஆர் ஃபார்ம்டு இன் த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர், ரைட் எ ஷார்ட் நோட்ஸ் ஆன் மார்ஜின், differences workbook and worksheet குள்ள அந்த different வந்து calculusல what is primary key and what is the usage of MS Access, how do you open file in Impress, in MS PPT what is placed to holder, write the advantage of computer, difference between primary and secondary computer, memory, define taskbar, write the picture of Excel, write the steps to create using wizard, what is browser, what are the usage of internet, define portal, what is the definition of output device, what are the component of CPU, what are the function of OS. இது வரைக்கும் வந்து ஒரு 18 2 மார்க் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மார்க் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மொத்தத்திலே வந்து பார்த்தீங்கன்னா 28 கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு 2 மார்க் கொடுத்துருக்கேன். இப்போ 18 பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது பாருங்கள், ரைட் த அட்வான்டேஜ் ஆஃப் லேன், டிஃபைன் கனெக்டிங் போர்ட்ஸ், ரைட் த ஸ்டெப்ஸ் டு அனிமேட் ஆஃப் எலிமெண்ட் இன் பார்சல் பாயிண்ட், டிஃபைன் சர்ச் இன்ஜின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின், டிஃபைன் காலம், டிஃபரன்ஸ் பிட்வீன் பிரைமரி அண்ட் செகண்டரி மெமரி, டிஃபைன் ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், டிஃபைன் டொமைன் நேம், எக்ஸ்பிளைன் ஸ்பெல் செக், எக்ஸ்பிளைன் எனி 3 சம் சாம்பிள் ஃபீச்சர்ஸ் இன் எக்ஸல். இது போக வந்து பார்த்தீங்கன்னா கட்டு, காப்பி, பேஸ்ட்டு, அப்புறம் கிரியேட் ஃபோல்டர், ஓப்பன் ஃபைல், கிரியேட் ஃபோல்டர், இந்த மாதிரி கொஸ்டின்ஸு. 5 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெமரி, எக்ஸ்பிளைன் இன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. வாட் இஸ் த டேட்டா கம்யூனிகேஷன், அந்த கொஸ்டின். ஹவு டு யூசேஜ் ஆஃப் ஃபார்முலாவை எப்படி எக்ஸல் யூஸ் பண்ணுவோம், அந்த கொஸ்டின். ஹவ் வில் யூ கிரியேட் அண்ட் இன்செக்ட் சார்ட் இன் ஓப்பன் ஆஃபீஸில் எப்படி யூஸ் பண்ணுவோம் கால்குலஸில். வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்டர்நெட் கனெக்ஷனுடைய டிஃப்ரெண்ட் டைப்பு, அது எக்ஸ்பிளைன் பண்ணும். கம்பேர் ஸ்மால் ஃபோனுடைய ஆர் டேப்லெட், அதை கம்பைன் பண்ண சொல்லியிருக்காங்க. ரைட் அபவுட் இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைஸ், ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் அது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் அவுட் த டைப் ஆஃப் கம்ப்யூட்டர் நெட்வொர்க் என்னெல்லாம் இருக்குது, லிஸ்ட் அண்ட் எக்ஸ்பிளைன் த டைப் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், ரைட் எனி 6 லினக்ஸ் கமாண்ட் அண்ட் எக்ஸ்பிளைன், ரைட் த யூசேஜ் ஆஃப் இன்டர்நெட், எக்ஸ்பிளைன் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், லிஸ்ட் த எக்ஸ்பிளைன் அபவுட் காமௌண்ட் ஆஃப் லினக்ஸ். மொத்தம் உங்களுக்கு 5 மார்க்கில் பார்த்தீங்கன்னா 14 கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், ரைட் அபவுட் த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்டர்நெட் கனெக்ட் ஆப்ரேட்டர், ரைட் த ஸ்டெப்ஸ் டு கிரியேட்டிங் அண்ட் சென்டிங் மெயில், எக்ஸ்பிளைன் அபவுட் மெமரி யூனிட். அப்புறம் என்ன, ரைட் த கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கம்ப்யூட்டர், இது வந்து ஜென்ரேஷன் ஆஃப் கம்ப்யூட்டர்னு இருக்கும், பார்த்துக்கங்க. வாட் ஆர் த அப்ளிகேஷன் யூஸ்டு பை த டேப்லெட் அண்ட் ஸ்மார்ட் ஃபோன், ரைட் அண்ட் ஸ்டெப்ஸ் டு கிரியேட் அண்ட் சென்ட் இமெயில், அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எக்ஸ்பிளைன் வேரியஸ் அப்ளிகேஷன் யூஸ்டு பை டேப்லெட்ஸ் அண்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸ், எக்ஸ்பிளைன் த blocks, FTP, uploading and downloading, write the steps to writing on CD, DVD, introduction to Linux and future of Linux, write the steps for creating mail merge ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் த சார்ட் கிரியேஷன் இன் ஓப்பன் ஆஃபீஸ் கால்குலஸ், எக்ஸ்பிளைன் பிளாக் டயக்ராம் ஆஃப் டிஜிட்டல் கம்ப்யூட்டர், எக்ஸ்பிளைன் ஹார்ட் டிஸ்க் ஆஃப் வித் டயக்ராம். மொத்தத்திலே 14 5 மார்க் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், 22 மார்க் தான் கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின் மட்டும் தெளிவாக எழுதுங்க. இது போக நீங்கள் ஏற்கனவே வந்து உங்களுடைய புக்கில் வந்து நீங்கள் கொஞ்சம் 2 மார்க் 5 மார்க் படிச்சிருப்பீங்க, அதையும் ஆட் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதில் ஃபஸ்ட் கிளாஸ் எடுக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எக்ஸாம் எழுது வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் வந்து கண்டிப்பாக 6 பாயிண்ட் மட்டும் எழுதுங்க. 2 மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் மட்டும் எழுதுங்க. பேப்பர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர்ஸ் வந்து கீவேர்டாக எழுதுங்க. சும்மா நீங்கள் படிச்சிருக்கீங்கிறதுக்காக கடன் எல்லாத்தையும் பிடிச்சி எழுதி வைக்காதீங்க. ஒன்லி கீவேர்டு மட்டும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருந்தால் போதும். உதாரணத்துக்கு கட்டு, காப்பி, பேஸ்ட்டு. கட்டுக்கு என்ன கீ, காப்பிக்கு என்ன கீ, பேஸ்ட்டுக்கு என்ன கீ, அது என்ன யூசேஜ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்போட யூசேஜ், வாட் இஸ் ட்விட்டர் அக்கௌண்ட் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, ஓப்பன் பண்ணுவீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப்போட யூசேஜ் என்னன்னு கேட்டால் அதையும் படிக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. இப்படி நம்ம மொபைலில் அன்றாடம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மெயில் எப்படி அனுப்புவீங்க, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துட்டுருக்கு. நீங்கள் போகும்போது ஸ்டேஷனரி மட்டும் கொண்டு போனால் போதும், வேறு எதுவும் கொண்டு போக வேண்டாம். ஹால் டிக்கெட் ப்ளஸ் ஸ்டேஷனரி மட்டும் கொண்டு போங்க. கேள்விகளை மட்டும் படித்து நீங்கள் படிச்சிருந்த கேள்விகளையும் சேர்த்து படிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக ஃபஸ்ட் கிளாஸ் வாங்குவீங்க. அனைவருக்கும், தேர்வு அனைவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக நன்றிகள், வாழ்த்துக்கள்.